5 அடி உயரத்திற்கு குதிக்கும் வரகு கோழி, அழகாய் பாடும் ஆண்குயில், ஆச்சரியமூட்டும் பறவைகளின் காதல் மொழி. கண்ணடிச்சான், கையை பிடிச்சு இழுத்தான் என்பதெல்லாம் மனுஷ காதல். இதிலிருந்து பறவைகளின் காதல் மொழி வித்தியாசமானது மட்டுமல்ல, ஆச்சரியமூட்டுவதும் ஆகும். தன் இணையை வசப்படுத்த வரகு கோழி 5 அடி உயரத்திற்கு மேல் தவ்வி தவ்வி குதிக்கிறது. எந்த ஆண் பறவை அதிக வேகத்துடன் அதீத உயரத்திற்கு குதிக்கிறதோ அதனுடனே இணை சேருகிறது பெண் பறவை. வரகு கோழி இனம் இப்படி என்றால், குயில்களின் காதல் மொழி இசையால் ஆனது. எந்த ஆண்குயில் அழகாக பாடுகிறதோ அதனூடே இணை சேருகிறது பெண் குயில். நம் பாடகர்களில் பெண் பாடகர்களின் குரலை கேட்டுத்தான் நாம் சின்ன குயில் சித்ரா என்றெல்லாம் அடையாளப்படுத்துகிறோம். உண்மையில் குயில் இனத்தில் ஆண்குயில்தான் அழகாக பாடுகிறது, பெண் குயில் பாடுவதில்லை. நியாயப்படி பார்த்தால் நம் எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு தான் குயில் பாடகன் என்ற அடைமொழி சேர்த்திருக்க வேண்டும். இப்படி பறவைகள் பற்றி பற்பல அரிய தகவல்கள் 10 ஆண்டுகளாக ஆராய்ந்து கைவசம் வைத்திருக்கிறார் பறவை ஆர்வலர் பாலாஜி அவர்கள். கோவையைச் சேர்ந்த இவர் தன் நண்பர்களுடன் இணைந்து பேர்ட்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் என்ற அழகான அற்புதமான நூலையும் வெளியிட்டிருக்கிறார். அவருடன் இந்த ஆச்சரிய பறவைகள் குறித்து விரிவாக பேசலாம். கொஞ்ச நேரம் வாருங்கள் சார். வணக்கங்க சார். வணக்கங்க. இப்போ இந்த பறவைகள் ஆராய்ச்சி ஒரு அடிப்படையில் நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரு கோழி பண்ணையை நடத்துகிறீங்க, ஒரு தொழில் நடத்தக்கூடிய அளவில் இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு பறவை ஆராய்ச்சி அப்படிங்கிற விஷயத்துக்கு எப்படி வந்தீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ 2013 வருஷம்னு நினைக்கிறேன். அதாவது பரம்பிக்குளம் போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. பரம்பிக்குளம் போகிற வரைக்குமே எனக்கு பறவைகள் பற்றி ஒரு பெரிய அறிமுகம் இல்லை. எல்லாத்தையும் போல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வகையான பறவைகள் தான் அது வரைக்கும் நான் பார்த்துருந்தேன். காக்கா, குருவி, மயில், புறா, இந்த மாதிரி பறவைகள் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதை தாண்டி பறவைகளை பற்றி ஒரு பெரிய அறிமுகம் இல்லை. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் பரம்பிக்குளம் போகும்போது கேரளா டிபார்ட்மெண்ட், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு கடை ஒன்று இருந்தது. அங்கே ஏதாவது சுவாரஸ்யமாக எதாவது இருந்ததுன்னா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தான் அந்த கடைக்குள்ளார போனேன். பேர்ட்ஸ் ஆஃப் கேரளா அப்படிங்கிற ஒரு புக் ஒன்று அவங்க விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. எனக்கு அந்த புக்கை பார்த்தோன்னே ஒரு ஆச்சரியம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த புக்கோட அளவு கிட்டத்தட்ட 600 பக்கங்கள் பக்கமாக இருந்தது. ஸோ இது வரைக்கும் 4-5 பறவைகள் தான் நம்ம பார்த்துருக்கோம். 600 பக்கத்தில் இந்த 4-5 பறவைகளை பற்றி எப்படி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். இயல்பிலேயே நான் வாசிப்பு பழக்கம் அதிகமாக இருந்ததுனால சரி இந்த வாங்கி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை வாங்கினேன். வாங்கி இந்த புக்கை புரட்டி பார்க்கும்போது என்னென்னா, அவ்வளோ படங்கள், அவ்வளோ பறவைகள், விதவிதமான பறவைகளை பற்றி போட்டிருந்தாங்க. அப்போவுமே எனக்கு ஆச்சரியம் விலகலை. இந்த பறவைகளாம் நம்ம பார்த்ததே கிடையாது, இது எங்கே தான் இருக்கும், ஒருவேளை ரொம்ப அடர்ந்த காடுகளுக்குள்ளார தான் இருக்கும் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையில் தான் நான் இருந்தேன். ஒருவேளை அழிஞ்சிருக்கலாமோ, இந்த பறவைகள்லாம் அழிஞ்சு போச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பில் தான் இருந்தேன். அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்துலேயே இன்னொரு நிகழ்வுலையும் பங்கேற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. நான் இந்த கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி யங் இண்டியன்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். அந்த அமைப்பும் கோயம்புத்தூர் நேச்சர் சொசைட்டியும் இணைஞ்சு ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பேரூர் பக்கத்தில் சுண்டக்காமத்தூருங்கிற ஒரு ஏரியில் பறவைகள் அவதானிக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு, பேர்டு வாட்சிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வில் பங்கெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த நிகழ்வில் நான் பங்கெடுக்கும்போது தான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் நாங்கள் செலவிட்ட நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40 வகையான வெவ்வேறு பறவைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. இப்போ பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடியே அந்த ஏரி
நகரத்தில் அவ்வளோ ஒட்டி இருக்குது. அந்த ஏரியிலே வந்து 40 வகையான பறவைகள் வந்து இது வரைக்கும் பார்க்க முடியாத பறவைகளை வந்து பார்த்தோம் அப்படிங்கிறது. அப்போ தான் வந்து எனக்கு அந்த பறவைகள் மேலே ஒரு ஆர்வமே வந்து ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அந்த நிகழ்வு முடிஞ்சு ஒரு நாள்லேயே வந்து இந்த பைனாக்குலர் அல்லது இருநோக்கின்னு சொல்லுவாங்க, இருநோக்கியை வந்து நான் வாங்கி அது மூலிமா வந்து பார்க்க ஆரம்பித்தேன். நாங்கள் வந்து பல்லடத்துக்கு பக்கத்தில் புளியம்பட்டிங்கிறத வந்து எங்கள் சொந்த கிராமம், அங்கே தான் வந்து எங்களோட தொழில் எல்லாமே இருக்குது. இந்த புளியம்பட்டி கிராமத்தில் வந்து அதிகாலையில் வந்து எங்கள் சொந்தமான அந்த கோழிப்பண்ணையை வந்து சுற்றி பார்க்க போகும்போது இருநோக்கியை எடுத்துகிட்டு போவேன். அப்போ வந்து ஒரு நாள் இருநோக்கி வந்து எடுத்துகிட்டு போகும்போது வந்து இந்த பஞ்சுருட்டான் அப்படின்னு தமிழ் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஆங்கில பேர் வந்து க்ரீன் பீ ஈட்டர். அந்த பறவையை வந்து முதல் தடவை இருநோக்கி வச்சு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியம், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ வித்தியாசமான ஒரு பறவை, அவ்வளோ அழகான ஒரு பறவை. அது வரைக்கும் நான் வந்து அதை கூர்ந்து கவனித்ததே கிடையாது. ஸோ அந்த நிகழ்வில் இருந்து தான் வந்து பறவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்குள்ளார பிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சுற்றி இவ்வளோ பறவைகள் இருக்குது, அதை வந்து இத்தனை நாள் நம்ம கவனிக்காமல் இருந்துட்டோமே அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு வேதனையாக இருந்தது. அதில் தான் வந்து என்னோடய ஆர்வமும் பிறந்ததுன்னு நம்ம சொல்லலாம். சுமாராக அதை தொடர்ந்து நீங்கள் எத்தனை பறவைகள் சுமார் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க? எந்த வகையான பறவைகள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க? அந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த கோயம்புத்தூர் நேச்சர் சொசைட்டியில் வந்து நானே இணைச்சிட்டு ரெகுலராக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய வேறு வேறு பகுதிகளில் வந்து போய் நாங்கள் பறவைகளை வந்து பார்க்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட அதிலிருந்து ஒரு மாதத்துலேயே வந்து பாம்பே நேச்சுரல் ஹிஸ்ட்ரி சொசைட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து பறவைகளை குறித்து ஒரு பேசிக் கோர்ஸ் ஒன்று நடத்துகிறதா கேள்விப்பட்டு அதுலேயே வந்து நான் சேர்ந்துட்டேன். 2014-15 காலகட்டத்தில் தான் வந்து அந்த கோர்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண பீரியடில் தான் வந்து இந்தியாவை சுற்றி வேறு வேறு வாழிடங்களில் வந்து வேறு வேறு வகையான பறவைகள் இருக்குது. வேறு வேறு நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள்ளார பறவைகள் வலசை வருது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சது. 2014 இன்றைக்கி 2023 கிட்டத்தட்ட 9 வருஷத்தில் வந்து இந்தியாவோட பல பகுதிகள், இந்தியாவோட அண்டை நாடுகளான மயான்மார், ஸ்ரீலங்கா, இதுக்கெல்லாம் கூட நான் பறவைகளை பார்க்கறதுக்காகவே வந்து நான் பயணம் செஞ்சுருக்கேன். ஸோ இன்னும் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 850 வகையான வேறு வகையான பறவைகளை வந்து நான் பார்த்துருக்கேன். முதல்ல வந்து எல்லாத்தையும் மாதிரியே ஒரு 4-5 வகையான பறவைகள் சுற்றி இருக்கக்கூடிய 4-5 வகையான பறவைகளை பற்றி தான் வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தது. இன்றைக்கி ஒரு 850 வகையான பறவைகளை வந்து இந்த தேதி வரைக்கும் நான் பார்த்துட்ருக்கேன். இன்னும் வந்து இந்த பறவைகளை பார்க்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் இன்னும் வந்து பயணம் போயிட்டே தான் இருக்கேன். இந்த பயணம் வந்து இதோட நிற்கல. பறவைகளை பார்க்கறதுக்காகவே எத்தனை மாநிலங்களுக்கு போயிருப்பீங்க? வெளிநாடுகள் எதுவும் போயிருக்கீங்களா? இல்லை, கண்டிப்பாக. கிட்டத்தட்ட இங்கே நம்ம அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, நீங்கள் வடக்கில் எடுத்துட்டிங்கன்னா வந்து ராஜஸ்தான், காஷ்மீர், லடாக், இந்த மாதிரி உத்தராகண்ட், இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வந்து போயிருக்கேன். அப்புறம் வடகிழக்கில் பார்த்திங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால், சிக்கிம், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி மாநிலங்களுக்கும் வந்து நான் போயிருக்கேன். அதை தவிர பார்த்திங்கன்னா மற்ற நாடுகள்னு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மயான்மருக்கு பறவைகள் பார்க்குறதுக்காகவே போயிருக்கேன். அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு வந்து பறவைகளை பார்க்குறதுக்காகவே போயிருக்கேன். சிங்கப்பூருக்கு போயிருக்கேன். ஸோ நான் வேறு அதாவது பறவைகளை பார்க்குறதுக்காக போகலைன்னா கூட என்னோடய பயணத்தில் வந்து ஒரு பகுதி வந்து பறவைகளை பார்க்குறதுக்காக போகிற மாதிரி நானும் வந்து 1 நாள் 2 நாள் வந்து அதுக்காக வந்து நேரம் எடுத்து பார்க்குறதுக்காக போகிறது உண்டு. இப்போ இப்படி வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் எல்லாம் சுற்றுனதுக்கு கோயம்புத்தூர் பேர்ட்ஸ்னு இப்படி ஒரு புத்தகத்தை எழுதணும், இந்த மாதிரி ஒரு குரூப்பாக நீங்கள் சேர்ந்து பண்ணணும், இது எப்படி உருவாச்சு அதை பற்றி சொல்லுங்கள். இன்ஃபேக்ட் இதுக்கு முழு காரணகர்த்தா வந்து ஸ்வாதி ரோஹித் அப்படிங்கிறவங்க தான் வந்து முதல் காரணம்னு சொல்லணும்.
அதாவது கோயம்புத்தூர் கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி யங் இண்டியன்ஸுங்கிற அமைப்பு வந்து வருஷம் ஜனவரி மாதம் வந்து கோயம்புத்தூர் விழா அப்படிங்கிற ஒரு விழா வந்து ஆர்கனைஸ் பண்ணி பல்வேறு இடங்களில் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு இந்த சுவாதி ரோஹத்துங்கிறத வந்து யங் இண்டியன்ஸோட தலைவராக 2015-16 இருந்தாங்க. அவங்க இருந்த பீரியடில் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி கோயம்புத்தூர் விழா நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆனால் வந்து கோயம்புத்தூருக்கு பர்மனெண்ட்டாக வந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து எங்கிட்ட புத்தகம் மாதிரி ஏதோ ஒன்று வெளியிட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து எங்கிட்ட வெளிப்படுத்தினாங்க. மற்ற சப்ஜெக்டை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் பறவைகளை பற்றி நான் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறதுனால பறவைகளை பற்றி ஒரு புத்தகமாக கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து எடுத்து அதிலிருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளாரையே வந்து இன்னொரு கோயம்புத்தூர் விழா நிகழ்வுக்கு வந்து இந்த பேர்ட்ஸ் ஆஃப் கோயம்புத்தூரோட முதல் பதிப்பை வந்து வெளியிட்டோம். அந்த பதிப்பில் வந்து கிட்டத்தட்ட 290 வகையான பறவைகள் வந்து அதிலிருந்து ஒரு 6 மாத காலத்தில் வந்து கோயம்புத்தூர் விழா சமயத்தில் அது வரைக்கும் நாங்கள் பார்த்துருந்த 321 வகையான பறவைகளை வந்து வகைப்படுத்தி பேர்ட்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் முதல் பதிப்புங்கிற இந்த புத்தகத்தை வந்து வெளிக்கொண்டு வந்தோம். அந்த புத்தகம் வந்து 750 காப்பி என்னமோ நம்ம பிரிண்ட் பண்ணோம். பிரிண்ட் பண்ணி எங்களுக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா அது வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துலேயே வந்து மொத்த பதிப்பும் வந்து விற்று தீர்ந்துருச்சு. ஸோ தொடர்ந்து அதுக்கான தேவையும் இருந்துகிட்டு இருந்தது. பல இடங்கள்ல இருந்து அதை பற்றி எங்களுக்கு என்கொயரி வந்தபடியே இருந்தது. அதிலிருந்து ஒரு 5 வருஷம் கழித்து அதோட 2வது பதிப்பை வந்து நாங்கள் வெளியிட்டோம். இதுதான் வந்து அதோட 2வது பதிப்பு. இது வந்து இந்த கோயம்புத்தூர் நேச்சர் சொசைட்டிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் வழியாக தான் நாங்கள் கோயம்புத்தூர் நேச்சர் சொசைட்டி யங் இண்டியன்ஸ் கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி யங் இண்டியன்ஸுங்கிற அமைப்பும் 2 பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளிக்கொண்டு வந்தோம். ஸோ இதில் வந்து 2வது பதிப்பில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் பதிப்பில் 231 வகையான பறவைகளை வந்து நம்ம பட்டியலிட்டிருந்தோம். அதோட புகைப்படங்களோட பட்டியலிட்டிருந்தோம். 2வது பதிப்பில் வந்து அது வந்து 410 வகையான பறவைகளை வந்து பட்டியலிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து 90 வகையான பறவைகளை அடிஷ்னலாக அது இந்த இடைப்பட்ட அந்த 5 வருஷ காலத்தில் வந்து நாங்கள் அது வரைக்கும் பார்த்து பதிவு செஞ்சு அதை வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தோம். எல்லாமே வந்து அதோட புகைப்படங்களோட தமிழ் பேரோடு நம்ம கொண்டு வந்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பறவைகள் வந்து பார்க்குற ஆர்வம் இருக்கும், பட் எங்கே போய் பார்க்குறதுங்கிறது தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த புத்தகத்திலே வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய 40 இடங்களை வந்து பட்டியலிட்டிருக்கோம். அதோட கூகுள் மேப்ஸ் லொக்கேஷனோட சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ யாராச்சும் புதுசாக பறவை ஆர்வலர்கள் வந்தாங்க அப்படின்னா எந்தெந்த இடங்களுக்கு போனால் அதிகப்படியான பறவைகள் வகைகளை வந்து கோயம்புத்தூருக்குள்ளார பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த பட்டியலும் வந்து பின்னாடி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து புதுசாக பறவை பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக பறவைகள் பார்த்துட்டு இருந்து புது இடங்களில் வந்து தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் இந்த புத்தகத்தோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த QR கோடு ஒவ்வொரு பறவைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த QR கோடை வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பறவை எழுப்பக்கூடிய ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளி வந்து வரும். ஸோ இது வந்து ரொம்ப நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அம்சமாக இருக்கும்னு நம்புகிறோம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து ரொம்ப பாராட்டியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு வாசகர் வந்து இந்த புத்தகத்தை படிச்சுட்டு எங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. டெய்லி நைட்டு தூங்க போகும்போது வந்து ஒரு 4-5 QR கோடை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒளியெல்லாம் கேட்டுட்டு எனக்கு இயற்கையோடு இணைஞ்சிருக்கிற மாதிரி உணர்வு வருது, அதோடு நான் தூங்க போவேன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு எழுதியிருந்தாங்க. அது வந்து இந்த புத்தகத்தோட வெற்றி. நாங்கள் வந்து அதை ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். அது ஒன்று. அடுத்தது இந்த கோயம்புத்தூர் பேர்ட்ஸில் வந்து மற்ற ஊர்கள் இல்லாத அளவுக்கு ஒரு அதிசயமான ஆச்சரியமான விஷயம் என்ன?
இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுங்கிற அந்த நம்ம மாநிலத்தில் வந்து கிட்டத்தட்ட 520 வகையான பறவைகள் இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து 410 வகையான பறவைகள் வந்து கோயம்புத்தூரில் வந்து பதிவு செஞ்சிட்டோம். ஸோ ஒரு 100 வகையான பறவைகள் தான் வந்து மிச்சம் இருக்குது. மற்ற டிஸ்ட்ரிக்டெல்லாம் சேர்த்து நீங்கள் தொலாவினீங்கன்னா ஒரு 100 வகையான பறவைகளை வந்து நீங்கள் தேடலாம். இதில் இன்னொரு தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாவட்டங்களில் இல்லாத தனி சிறப்பு கோயம்புத்தூருக்கு என்ன இருக்குது அப்படின்னா, மற்ற மாவட்டங்களில் எதுலேயுமே வந்து இவ்வளோ எண்ணிக்கையான பறவை வகைகள் வந்து பதிவு செய்யப்படவே இல்லை இன்ன வரைக்கும். கோயம்புத்தூரில் தான் இவ்வளோ அதிகப்படியான பறவை வகைகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரோட 2 பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு இந்த பாலக்காடு கணவாய், பாலக்காடு கேப்புன்னு சொல்லப்படக்கூடிய பாலக்காடு கணவாய் வந்து அந்த இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மலைக்காடுகள், இது புதற்காடுகள், இது வந்து வயல்வெளிகள், ஆற்றுப்படுகைகள், இந்த மாதிரி நிறைய வகையான வாழ்விடங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. இவ்வளோ வகையான வாழ்விடங்கள் எல்லாம் ஒரு சேர வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து கிடைக்கிறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சேலமோ ஒரு ஈரோடோ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு வாழிடம் இருக்கும், ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு சேர கிடைச்சதுனால வந்து கோயம்புத்தூரில் வந்து மிக அதிகப்படியான பறவைகள் வந்து எண்ணிக்கை வந்து இங்கே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் வெளி மாநிலங்களில் போன இடங்களில், வெளிநாடு எங்காவது போன இடங்களில் பறவைகள் பார்க்கும்போது விலங்குகளும் பாதிச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுருந்துருப்பீங்க. அப்படி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது உண்டா? இப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ராஜஸ்தான் போகிற ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. இந்த மாதிரி ஒரு பறவை ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து போகிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நிறைய விதத்தில் வந்து தமிழகத்தை வந்து அமைப்பில் வந்து தமிழகத்தோட சூழல் ஒட்டியே இருக்கும். ராஜஸ்தானோட சூழல்கள், வயல்வெளிகள், அந்த இது எல்லாமே சூழல் இருக்கும். இருந்தால் கூட வந்து அடிஷ்னலாக வந்து பாலைவனமும் அங்கே இருக்கும். நம்ம ஊரில் இல்லாத ஒரு பாலைவனம் அமைப்புங்கிறது வந்து ராஜஸ்தானில் இருக்கும். நம்ம ஊரில் இது இல்லை. ஸோ அந்த பாலைவன அமைப்பில் வந்து என்னென்னா, சில வகையான கழுகுகள், பாரு கழுகுகள், இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து காணாமல் போன இந்த காணல் மயில், முதல்ல வந்து ரொம்ப பரவலாக தமிழகத்தில் இருந்த ஒரு பறவை, இந்தியாவோட தேசிய பறவையாக அறிவிக்கப்பட இருந்த ஒரு பறவை காணல் மயில். இன்றைக்கி தமிழ் பேர் கூட நிறைய பேர்த்துக்கு நினைவு இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் அப்படிங்கிறது தான் வந்து அதோட ஆங்கில பேர். ஸோ இந்த பறவையை வந்து குறிப்பாக பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் வந்து ராஜஸ்தான் நாங்கள் போனோம். அதில் வந்து என்ன அப்படின்னா, ஜோர்பீர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனோம். ஜோர்பீருங்கிறது வந்து பிகானர் அப்படிங்கிற ஒரு நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஜோர்பீரில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அது வந்து ஒரு கார்கஸ் டம்பிங் கிரவுண்டு. இந்த பிணங்கள், அதாவது இந்த ஒட்டகங்கள், ஆடு மாடு இது இறந்து போனதுக்கப்புறம் வந்து அங்கே அதை வந்து மக்கள் வந்து நம்ம ஊரில் மாதிரி புதைக்கிறதோ எரிக்கிறதோ கிடையாது. அதை வந்து இந்த மாதிரி கழுகுகளுக்கு தீனியாக வந்து இந்த ஜோர்பீருங்கிற இடத்துல வந்து அங்கே போட்டுருவாங்க. இது வந்து அந்த பாரு கழுகுகள் வந்து அதை வந்து கொத்தி சாப்பிட்டு அந்த எலும்புகளை மட்டும்தான் மிச்சம் வைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நாங்கள் போய் பார்த்தோம். நாங்கள் வந்து எதிர்பார்த்து போனது வந்து மெயினாக வந்து இந்த பாரு கழுகுகளை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 7 வகையான பாரு கழுகுகள், வல்ச்சர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாரு கழுகுகள், 7 வகையான கழுகுகள் வந்து அங்கே நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல நாங்கள் போய் பார்க்கும்போது வந்து நாங்கள் பறவைகளை வந்து அதிகமான எண்ணிக்கையில் பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அங்கங்கே வந்து இந்த நெகிழி கழிவுகள், பிளாஸ்டிக், பாலித்தீன் பை எல்லாமே வந்து ஏகமாக பறவை கிடந்தது.
எனக்கு முதல்ல வந்து இது என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியல. அங்கே இருக்கிறவங்க கிட்ட வந்து நான் கேட்டேன், ஏங்க இது வந்து இந்த ஆடு மாடு ஒட்டகம் வந்து இந்த பிணங்களை மட்டும்தானே இங்கே போடணும், மற்ற குப்பையெல்லாம் ஏன் வந்து இங்கே போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிற விஷயந்தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இது வந்து தனியாக கொண்டு வந்து போட்டது கிடையாது, இது எல்லாமே வந்து இந்த ஒட்டகத்தோட ஒட்டகம் ஆடு மாடோட வயிற்றிலிருந்து வெளியே வந்தது தான். இது அத்தனையும் மலையாக குவிந்து கிடச்சி. ஸோ இது வந்து ரொம்ப எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. இது மக்களுக்கு வந்து இந்த தகவல் போகணும். இல்லை இதை பற்றின விழிப்புணர்வு ஏதாவது வந்த மாதிரி தெரியுதா, இல்லை யாராச்சும் பேசுனீங்களா? இல்லை இதை ஏன்னா இங்கெல்லாம் நம்மளுக்கு பாலித்தீன் வந்து பாலித்தீன் ஃப்ரீ ஜோன்னு நம்ம நீலகிரியெல்லாம் அறிவிக்கிறோம், அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடுகள்? இல்லை, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது இதை பதிவு பண்ணும்போது. பட் அந்த மாதிரி எந்த ஒரு விழிப்புணர்வும் அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. இன்ஃபேக்ட் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஊர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய ஹைஜீன் கூட வந்து அங்கே பெரிய நகரங்களையே நம்மளால் வந்து பார்க்க முடியறதில்லை. ஸோ இதை பற்றி யாரும் வந்து அதை பற்றி கவலைப்படுற மாதிரியே தெரியல. இதை பற்றி ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கிற மாதிரியும் தெரியல. ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் இருந்தது. இந்த மாதிரியான அதிர்ச்சியான விஷயங்கள் வேற எங்காவது பார்த்துருக்கீங்களா? இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமாக தான் இருக்குது. என்னென்னா இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானல் மயில் இருக்குது இல்லைங்களா, கானல் மயில் வந்து டெசர்ட் நேஷ்னல் பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல ராஜஸ்தானில் நாங்கள் போய் பார்த்தோம். இந்த டெசர்ட் நேஷ்னல் பார்க்கு தான் வந்து இந்த கானல் மயில்கள் பார்க்கக்கூடிய கடைசி இடமா இருக்குது இந்தியாவிலேயே. ஒரு காலத்தில் வந்து இந்தியா முழுவதும் வந்து இந்த கானல் மயில் வந்து பரவி வாழ்ந்துருக்குது. இன்ஃபேக்ட் தமிழகத்திலே வந்து அது பரவி வாழ்ந்துருக்குது. இன்ஃபேக்ட் தமிழில் கூட அதுக்கு ஒரு பேர் இருந்திருக்குது. அப்படிங்கிறப்போ வந்து இது ரொம்ப ஒரு பழக்கப்பட்ட பறவையாக வந்து தமிழகத்தில் இருந்திருக்குது. நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஔவையார் பாட்டு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. கானம் மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிற ஒரு ஔவையார் பாட்டு ஒன்று சங்க இலக்கிய பாடல் ஒன்று கேட்டிருப்பீங்க. ஸோ அதனால் இந்த கானல் மயில் அப்படிங்கிறது வந்து மயில் கிடையாது, இது வந்து இந்த கிரேட் இண்டியன் பஸ்டர்டு தான். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு எண்ணிக்கையில் வந்து பெருமளவு வந்து குறைஞ்சிருச்சு. இது எண்ணிக்கையில் குறைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அது மெயினாக வந்து உணவுக்காக வந்து சார்ந்து இருக்கக்கூடியது வந்து புல்வெளி பகுதிகள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால தான் வந்து அது வந்து ஒவ்வொரு இடமா வந்து அது குறைஞ்சிட்டே வருது. இப்போ டெசர்ட் நேஷ்னல் பார்க்கு தான் வந்து கடைசி புகலிடமாக வந்து கானல் மயிலுக்கு இருக்குது. ஆனால் அந்த இடத்துலையே கூட வந்து பார்த்திங்கன்னா காற்றாலைகள், விண்மில்ஸ்ங்கிற அந்த காற்றாலைகள், இந்த சோலார் பவர் பேனல்ஸு, இந்த எலக்ட்ரிசிட்டி கிரிட்ஸ், மின் கம்பங்கள், உயரழுத்த மின் கம்பங்கள், ஹை டென்ஷன் வயர்ஸ், இது எல்லாமே இருக்கிறதுனால வந்து இந்த பறவைகள்னால் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 20 பறவைகள் வந்து இதில் அடிபட்டே சாகுது. இது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாத ஒரு பேரிழப்புங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஒரு வருஷம் வந்து மயிலை விட இணையான அந்த அளவுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி, தேசிய பறவையாக்குறதுக்கான திட்டம் இருந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா? ஆமாம், அது உண்மைதானா? எந்த மாதிரியான விஷயம்? ஆமாம், இது வந்து ஒரு உண்மையான சம்பவம் தான். இது கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம வந்து தேசிய பறவையாக வந்து தேசிய விலங்கு வந்து புலி, தேசிய பறவையாக எதை அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்டித நேரு அவர்கள் வந்து இப்போ நாட்டுடைய பிரதமராக இருந்தப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் போனப்போ வந்து இந்த பறவையை அறிவிக்கலாம் அப்படிங்கிறது வந்து சலீம் அலி அவருடைய பரிந்துரையாக இருந்திருக்குது. ஆனால் வந்து என்ன ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னா, கிரேட் இண்டியன் பஸ்டர்டாக யாரும் வந்து ஆங்கிலம் தெரியாதவங்க வந்து வேறு விதமாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டா வந்து வார்த்தை தப்பாக போயிடும் அப்படிங்கிற ஒரு உப்பு சப்பில்லாத ஒரு காரணத்துக்காக அதை விளக்கிட்டு மயிலை வந்து தேசிய பறவையாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை தேசிய பறவையாக அது அறிவிக்கப்பட்டிருந்தா நீங்கள் எல்லா ஊர்லேயும் இருக்குமா? இல்லை, கண்டிப்பாக வந்து அதுக்கான முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கும். அது வேட்டையாடப்படுவது வந்து தடுக்கப்பட்டிருக்கும். இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து வரலாற்றில் வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து எனக்கு பேர் இப்போ சரியாக நினைவில் இல்லை.
கர்நாடகாவில் வந்து ஒரு பகுதி வந்து இந்த கானல் மயிலுக்காக சரணாலயமாக ஒரு பகுதி அறிவிக்கப்படுது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அங்கிருந்து வெளியேற்றப்படுறது வந்து பிடிக்கல அவங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இந்த துப்பாக்கிகளை கையில் எடுத்துகிட்டு கண்ணில் படுற கானல் மயிலை எல்லாமே வந்து சுட்டு தள்ளுறாங்க. ஸோ இதனாலேயே வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கானல் மயில்கள் வந்து சுத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த கர்நாடகாவில் அந்த பகுதிக்கு அந்த கானல் மயில்களே வரப்போகிறதில்ல. ஆனால் வந்து மயில்கள் வந்து தேசிய பறவைக்கு அறிவிக்கப்பட்ட பின்னாடி அது வந்து நிறைய பாதுகாக்கப்படுது. அது வேட்டையாடப்படும்போது வந்து சிவியர் பெனால்ட்டி வருது. இதனாலே பயந்துட்டு அது மயில்கள் வேட்டையாடுறது வந்து பெருமளவு நின்றுருக்கு. ஒருவேளை கானல் மயில் வந்து தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டிருந்தா ஒருவேளை இன்னுமே வந்து பல பகுதிகளில் வந்து அதை பார்க்க முடிஞ்சிருக்கலாம், தமிழகத்தில் கூட பார்க்க முடிஞ்சிருக்கலாம். இப்போது இதுலேயே வந்து இன்னொரு செய்தியும் வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். 1982 வருஷம்தான் வந்து சூலூர் பகுதியில் வந்து சூலூர் பகுதியில் இந்த ஏர்ஃபோர்ஸ் இது இருக்குது. அப்போ வந்து ஒரு பைலட் வந்து இந்த விமானத்தை வந்து தரையிருக்கும்போது வந்து இந்த கானல் மயிலை வந்து பார்த்துருக்காரு. இவர் நம்மளுடைய தியோடர் பாஸ்கரன், ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல், நிறைய வந்து இயற்கை குறித்து நிறைய கட்டுரைகள் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்காரு. அவர் வந்து அந்த பைலட்டை வந்து இன்டர்வியூ பண்ணி அதை வந்து ஒரு கட்டுரையாக வந்து வெளியிட்டிருந்தார். எனக்கு தெரிஞ்சு 1982 வருஷம் அந்த பைலட் பார்த்தது தான் வந்து கடைசி நிகழ்வு. அப்போ இனிமே கூட வந்து இந்த பாம்பே நேச்சுரல் ஹிஸ்ட்ரி சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கானல் மயில் வந்து எங்கெங்கே இருந்ததோ அந்த பகுதிகளெல்லாம் வந்து மறுபடியும் அது வந்திருக்கா, மறுபடியும் தென்படுதா அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க வந்து கோவை பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த சூலூர் பக்கத்தில் அப்பநாய்க்கம்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆடு மேய்க்கிறவர் ஒருத்தரை பார்த்துருக்காங்க. அது ஃபோட்டோ அதை பார்த்தோன்னே அவர் வந்து அடையாளம் கண்டுட்டார். கானல் மயில் தானே இது அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. நீங்கள் இதை பார்த்துருக்கீங்களா சமீபத்தில் அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க, சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன், இது வந்து புல்வெளிகளில் வந்து மேயும். ஆனால் இப்போ வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இது சுத்தமாக என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிற அந்த செய்தி வந்து அவர் பதிவு பண்ணுறார். ஸோ கிட்டத்தட்ட அவர் இந்த கடைசி ஆராய்ச்சி நடந்து அதோட இந்த சம்பவம்லாம் நடந்தது வந்து 1980கள் தான் வந்து இது நடந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து தமிழகத்தில் வந்து சுத்தமாக ஒரு அற்று போயின உயிரினமாக தான் வந்து கானல் மயில் இருக்குது. ரொம்ப வருத்தமான விஷயம். இப்போ கானல் மயில் வந்து நீங்கள் இது பார்க்கறதுக்குன்னே ராஜஸ்தான் போயிருந்துருக்குறீங்க. ஆமாம். அப்போது இந்த ஜென்ரேஷனில் கானல் மயில் பார்த்து அநேகமாக தமிழ்நாட்டிலிருந்து போனது நீங்களா தான் இருக்குங்கள மாதிரி 1-2 பேர் தான் இருக்கும். இப்போ நார்மலாக இருக்கிற தேசிய பறவை மயிலுக்கும் கானல் மயிலுக்கும் என்ன வித்தியாசம் சொன்னீங்க? அதை விட இது அவ்வளோ அழகாக இருக்கா? ஏன்னா நாங்கள் எங்களுக்கெல்லாம் மயில்னா ரொம்ப விருப்பம். இந்த கானல் மயில் தெரியாத கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்லை, கானல் மயில் வந்து என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, முழுக்க வந்து புல்வெளிகளை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பறவை. புல்வெளிகளில் இருக்கக்கூடிய அந்த வெட்டுக்கிளிகள் அந்த மாதிரி அந்த பூச்சிகளை வந்து உண்ணக்கூடிய ஒரு பறவை. இதில் என்ன அப்படின்னா, அந்த ஔவையார் பாட்டுன்னு சொன்னேன் இல்லைன்னா, கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அது போல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அந்த கான மயிலாடணும்னா கானகத்தில் இந்த மயிலாடுதுன்னு தான் நாங்கள் நினைச்சோம். கான மயில் ஒரு தனி. ஆமாம். ஸோ அதனால் இப்போ வந்து தியோடர் பாஸ்கரன் மறுபடியும் அவரை குறிப்பெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் வந்து இதே மாதிரி நான் இப்போது சமீபத்தில் போய் பார்த்தேன் இல்லைங்களா, ராஜஸ்தானில் போய் பார்த்த மாதிரி அவரும் வந்து 80கள்லேயோ 90கள்லேயோ அவர் போய் இந்த பார்த்துருக்காரு. அப்போ பார்க்கும்போது வந்து கோட்ஷிப் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆண் பறவை கானல் மயில், ஆண் கானல் மயில் வந்து பெண் கானல் மயிலை வந்து கவர்றதுக்காக ஒரு விதமான ஒரு நடனம் ஆடுறதை வந்து இவர் பார்த்துருக்கிறார். இவர் பார்க்கும்போதே இவருக்கு வந்து ஒரு பொறி தட்டி இருக்கு. இதை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறி தட்டி இருக்கு.
அப்போ தான் வந்து அவருக்கு நினைவுக்கு வருது, அவர் சின்ன வயசில் வந்து வான்கோழிகளை வந்து வீட்டில் வளர்த்துருக்கிறார். அந்த வான்கோழி வீட்டில் வளர்த்தும் போது வான்கோழி வந்து ஆண் வான்கோழி எப்படி பெண் வான்கோழியை வந்து கவர்ச்சி செய்யறதுக்காக வந்து ஒரு நடனம் ஆடுதோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி நடனம் தான் இதுலேயும் இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து அவருக்கு வந்து இந்த பாடலோட முழு வீச்சுங்கிறதே புரிஞ்சிருக்குது. அதாவது காணல் மயிலையும் ஒருத்தர் பார்த்துருக்கிறாரு, ஒரு புலவர் பார்த்துருக்கிறாரு, ஒரு வான்கோழியும் ஒரு புலவர் பார்த்துருக்கிறாரு. இது ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான நடனம் இருக்கிறத பார்த்து அந்த பாடல் எழுதியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு நுண்ணிய அவதானிப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் ஒரு கட்டுரையாக பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இது வந்து நம்ம மயில் மாதிரி வந்து ஒரு வண்ணமயமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை காணல் மயில். இதில் என்ன ஒரு அதை வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுல வந்து என்ன ஒரு பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்னா, வருஷத்துக்கு வந்து ஒரு முட்டை தான் இடும். அந்த காணல் மயிலுங்கிறது வந்து ஒரு முட்டை தான் இடும். வருஷத்தில் ஒரே ஒரு தடவை தான் வந்து அந்த சேர்றதுங்கிறது நடக்கும். ஸோ அதனால் வந்து இப்போது 2 பறவைகள் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு வருஷத்தில் 4 or 10 ஆக முடியாது. அது வந்து 3 தான் ஆகும். அது 3 வந்து அதுக்கு அடுத்த வருஷத்தில் தான் வந்து 4 ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லை ஏதோ ஒரு பறவைக்கு வந்து நமக்கு ஆபத்து நிகழாமல் இருந்தால் தான் வந்து அடுத்த தலைமுறையை வந்து அதை வளர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ இன்ஃபேக்ட் வந்து இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் வந்து இந்த காணல் மயில் சந்திக்கிற அந்த சேலஞ்சஸ் எல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த உயரழுத்த மின் கம்பிகள்லாம் வந்து ஏன் வந்து நிலத்துக்கு மேலே இருக்கணும், ஏன் நிலத்துக்கு கீழே நீங்கள் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் இதெல்லாம் வந்து நிலத்துக்கு கீழே கொண்டு போங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இது பாஸ் பண்ணுறதுனால வந்து அது மட்டும் பார்த்தாது, காற்றாலைகளும் வந்து பெரிய லெவலில் வந்து அடிபட்டு சாகுது. இதில் என்ன அப்படின்னா, காணல் மயிலுக்கு வந்து ஃப்ரண்டல் விஷன் முன்னாடி வந்து அதோட விஷன் வந்து ரொம்ப புவராக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப வந்து ஸ்லோவாக பறக்கக்கூடிய பறவை. எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஹைட்டு வந்து கிட்டத்தட்ட 4-5 அடி ஹைட் இருக்கும் பறவை. நல்ல உயரமான பறவை. ரொம்ப வெயிட்டும் அதிகம். ஆமாம், வெயிட்டும் அதிகம். ஸோ அதனால் வந்து என்னென்னா, அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒயருக்கு இருக்கிறது வந்து அதுக்கு கண்ணுக்கு சரியாக தெரியறதில்ல. நிறைய நேரத்தில் அந்த ஒயரில் நேரடியாக மோதியே வந்து இறக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நம்ம அவாய்டு பண்ணால் தான் வந்து அடுத்த தலைமுறை வந்து காணல் மயிலை பார்க்குறக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே ஒழிய, காணல் மயிலை பார்த்த கடைசி தலைமுறையாக நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுதலாக இருக்குது. இந்த பறவைகளை பற்றி நிறைய பேசும்போது நீங்கள் இந்த வித்தியாசமான அதுகளுக்கான அந்த காதல் மொழி, அந்த கவர்ச்சியான ஒரு இது இருக்கு இல்லையா, இனக்கவர்ச்சிங்கிறது, அப்படி வரல்கொடை சொல்கிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுலாம் கண்டீங்க? அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. வரகு கோழிங்கிறது வந்து நம்ம ஊரில் வந்து இன்னும் தமிழகத்தில் வந்து முதல்ல ரொம்ப பரவலாக இருந்த பறவை லெசர் ஃப்ளாரிக்கன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து வரகு கோழி. ஸோ இந்த வரகு கோழிங்கிறதுமே வந்து தமிழகத்தில் ரொம்ப பரவி இருந்ததுனால தான் அதுக்கு ஒரு தமிழ் பேரே இருக்குது. இப்போ வந்து தமிழகத்தில் எங்கேயுமே நம்மளால் வந்து பார்க்க முடியல. கர்நாடகாவில் சில பகுதிகளில் வந்து அப்பப்போ தென்படுது. அதுவுமே வந்து எண்ணிக்கையில் வந்து பெருமளவு குறைஞ்சிடுச்சு. நீங்கள் கேட்டிங்க இனக்கவர்ச்சிக்காக வந்து எப்படி வித்தியாசமான அணுகுமுறை எப்படி இருக்குது அப்படின்றது மாதிரி கேட்டிங்க. இப்போ இந்த வரகு கோழியோட ஆண் பறவை வந்து இந்த ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதங்களில் தான் வந்து அந்த பருவமழை, தென்கிழக்கு பருவமழை வருது இல்லைங்களா, அந்த காலங்களில் தான் வந்து இனக்கவர்ச்சி பண்ணும். அப்போ வந்து இந்த ஆண் பறவை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வரகு கோழிங்கிறது வந்து நம்ம கோழியோ அளவில் தான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரே இடத்துல நின்று அது வந்து 5 அடி 6 அடி அப்படியே குதிச்சா அதே இடத்துல உட்காரும், மறுபடியும் ஒரு நிமிஷத்தில் மறுபடியும் குதிச்சு மறுபடியும் கீழே வரும். ஸோ இந்த மாதிரி குதிச்சு பண்ணும்போது இந்த பெண் பறவைகள் பக்கத்தில் இருக்கிற பெண் பறவைகள் வந்து அதை பார்த்து அதோட எது மிகவும் வலுவான ஆணாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை தேர்ந்தெடுக்கும். ஸோ இப்படி தான் வந்து அதோட இனப்பெருக்க ஸ்ட்ராட்டஜிங்கிறது இருக்குது.
இதில் என்ன ஒரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து ஒரு பழக்கம் வந்து புல்வெளிகள் வந்து அது தரிசு நிலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். அது வந்து ஒரு வேஸ்ட் லேண்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அதனால் வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம புல்வெளிகளாக இருக்கிற இடத்த வந்து நம்ம அப்படியே விடாமல் அதில் வந்து மரங்களை நட்டு நம்ம ஃபுல்லாக அது பசுமையாக்கணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த மாதிரி மரங்களை வந்து நடுவில் வந்து நட்டிட்டோம்னா இந்த மாதிரி வரகு கோழி மாதிரியான பறவைகள் வந்து கோட்ஷிப் டிஸ்பிளே அந்த கோட்ஷிப் டிஸ்பிளே வந்து பண்ண முடியாமல் போயிடும். ஸோ நம்ம தமிழகத்தில் வந்து இந்த வரகு கோழிங்கிறது வந்து இல்லாமல் போனதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக நான் கருதுகிறேன். ஸோ இது வந்து இந்த தப்பை வந்து நம்ம வந்து பண்ணாமல் இருக்கணும். இப்போ இனக்கவர்ச்சிக்கு வந்து பல ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து பல பறவைகள் பண்ணுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானம்பாடி வந்து பேருக்கு ஏற்ற மாதிரியே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, தரையோடவே இருக்கக்கூடிய பறவை இந்த இனக்கவர்ச்சி நேரத்தில் வந்து மேலே பறந்து போய் வந்து சுற்றி ஹெலிகாப்டர் மாதிரி சுற்றி பாடிட்டே அப்படியே கீழே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து அந்த வானம்பாடிகள் வந்து சிங்கிங் புஷ்லார்க் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆமாம்மா வானம்பாடி. ஸோ அது வந்து ஆமாம்மா காதல் பாட்டு பாடும். அப்புறம் வந்து இந்த பனங்காடைன்னு சொல்கிற இந்த பறவை இருக்கு இல்லைங்களா, இந்த பனங்காடை இந்தியன் ரோலர் இங்கிலீஷில் அதோட பேர். இந்த ஆண் பறவை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வானத்தில் போய் வந்து ஒரு வட்டமாக டைவ் அடிக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு ரோலருங்கிற பேரே வருது. அதோட இந்த மாதிரி இந்த இனப்பெருக்க காலத்தில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா வந்து இந்த பருவமழை வரக்கூடிய தென்கிழக்கு இல்லை வடமேற்கு பருவமழை வருது இல்லைங்களா, அந்த காலங்களில் வந்து இந்த இனப்பெருக்கம் வந்து நடக்கும் இங்கே இருக்கக்கூடிய பறவைகளில். ஸோ இது வந்து இந்த மாதிரி டைவ் அடிக்கிறது வந்து ஒரு இனக்கவர்ச்சிக்கான ஒரு முறையாக வந்து பண்ணுது. நிறைய பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகழகான பாடல் மூலியமாக வந்து இனக்கவர்ச்சி பண்ணும். இந்த வானம்பாடிகள் குயில், ஆமாம் ஆண் குயில் தான் வந்து பாட்டு பாடும். பெண் குயிலோட இது வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து நிறைய வந்து பெண் பாடகர்களுக்கு வந்து பெண் குயில் அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம். ஆமாம் பேர் வைக்கிறோம். ஆனால் வந்து அது ஆமாம் நியாயமாக பார்த்தா அப்படித்தான் வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பறவைக்கும் வந்து ஒரு வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதுக்குள்ளார போனாலே அதே வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசலாம். இப்படி நீங்க ரொம்ப வித்தியாசப்படுற வேற விஷயம் ஏதாவது பறவைகளுக்குள்ள இருக்காங்க? ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ரூஃபஸ் உட்பெக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்பெக்கர் இருக்குங்க. இந்த உட்பெக்கர் பார்த்திங்கன்னா மரங்கொத்தி பறவை. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து நம்ம பரவலாக பார்க்கலாம். இது ரொம்ப கொஞ்சம் அது வந்து பார்த்தா ரொம்ப ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய மரங்கொத்தி பறவை. இந்த மரங்கொத்தி பறவைக்கு வந்து என்ன ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எறும்பு தான் வந்து மெயினாக அதோட உணவே. இந்த எறும்புகளை வந்து தான் பிடிச்சி சாப்பிடும். இந்த ரூஃபஸ் உட்பெக்கர் வந்து என்னன்னா, அந்த எறும்புகள் வந்து மரங்களில் வந்து மண்ணிலேயே வந்து ஒரு கூடு மாதிரி செஞ்சுருக்கும். எறும்புகள் தான் வந்து இந்த மரங்கொத்தி பறவையோட மெயின் உணவே. ஆனால் இது போய் கூடு கட்டுறது, முட்டையிடுறது, அந்த குஞ்சுகளை வளர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எறும்புகளோட அந்த பொத்தில் தான் வந்து முட்டையிடுறது, இனப்பெருக்கம் பண்ணுறதெல்லாம். இதில் என்னென்னா அந்த பீரியடில் இது எந்த எறும்பும் தொந்தரவு பண்ணாது, எறும்புகளும் வந்து இந்த மரங்கொத்தியை வந்து தொந்தரவு பண்ணாது. இப்படி ஒரு ஆச்சரியமான ஏற்பாடு அந்த இனப்பெருக்க காலத்தில் மட்டும் எழுதப்படாத உடன்படிக்கைன்னு வந்து அதை சொல்லலாம். ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். பட் இது வந்து நடக்குது. சரி சரி, கண்டிப்பாக ரொம்ப அருமையாக பறவைகளை பற்றி சொன்னீங்க. இன்னும் நிறைய செய்யுங்க, நிறைய புத்தகங்கள் எழுதுங்க. கண்டிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.